ஆரம்பிக்குவாங்க மாதாஜி. ஒரு செகண்ட்மா மாதாஜி. நீங்க சொல்லுங்க மாதாஜி, ஆரம்பிங்கன்னு அப்புறம் கமலா மாதாஜி நீங்க காப்பி பண்ணிக்கலாம், காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். எஸ் மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கணும். சரிங்க மாதாஜி. லைவ் போயிடுச்சு. வந்திருக்கோம் பக்தகோடியா டிவோட்டிஸ் எல்லாத்துக்கும் எனது காலை இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தவனுடைய அருளால இன்றைக்கு 15வது அத்தியாயம் ஆரம்பிக்க போகிறது. அவரை வணங்கி ஒரு பிரணந்தியோட இன்றைய காலை செஷனை வந்து நம்ம எல்லாரும் ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரணந்தி போடுங்க பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं तदादि स्वपदान्तिहं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं जाक्रजातं सगगन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगनललिता श्रीविकाशान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्वदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय चे जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्ताय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्यिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं। श्री जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। எல்லாரும் 3 வாட்டி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा எல்லாத்துக்கும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து நேற்று படிச்ச ஜட 3 குணங்கள், ஜட இயற்கையில 3 குணங்களை பற்றி நேற்று படிச்சோம். அதோட ஒரு சின்ன ஒரு ரீகலெக்ஷனை நம்ம பார்த்துறோம். நேற்று வந்து நம்ம ஜட இயற்கையில 3 குணங்கள் என்னென்ன நம்மளோட பந்தப்பட்டு இருக்குனாக்க
சத்துவ குணம் இருக்கின்றது, ரஜோ குணம் இருக்கின்றது, தமோ குணம் இருக்கின்றது. சத்துவ குணமானது ஒரு பிரகாசமானது. இந்த ரஜோ வந்து குழப்பத்தோட இருக்குது. இது ஒன்றுமே ஒரு அறியாமையில் இருக்கக்கூடியது. அவங்களோட செயல்கள் என்ன எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, சத்துவத்தில் உள்ளவங்க கடமைக்காக செய்வாங்க. அதாவது அதனுடைய பலனை வந்து ரொம்ப எதிர்பார்க்க மாட்டாங்க. ரஜோகுணத்தில் உள்ளவங்க பலன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது, அதை பலநோக்கு செயல்களை வந்து அதை எதிர்பார்ப்பாங்க ரஜோகுணத்துக்காரங்க. தமோ குணத்துக்காக என்னன்னே அது ஒரு இருள மூழ்கின மாதிரி அவங்களுடைய இருப்பாங்க. மரணத்திற்கு பின்ன சத்துவ குணத்துக்காரங்கள் எங்க போய் சென்றடைவார்கள்னா, தேவர்கள் வாழ்கின்ற லோகங்களுக்கு செல்வார்கள். ரஜோகுணத்துக்காரர்கள் மீண்டும் இந்த பூமியிலே பிறப்பாங்க. தமோ குணத்திற்காரங்கள் விலங்கு இனத்தை எடுப்பார்கள், இல்லாட்டி நரகலோகத்துக்கு போவாங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளை வந்து பந்தப்படுத்துது. ஸோ அதுலேருந்து எப்படி நம்ம வந்து வெளியே வந்து முக்தி அடைகிறதுங்க நம்ம பார்த்தோம். அது வந்து நம்ம வந்து நல்ல சத்சங்கோட நம்ம சேரணும். அடுத்து வேதங்களை படிக்கணும், அடுத்து பகவத்கீதையை படிக்கணும், பாகவதம் படிக்கணும், தினம் வந்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லணும். இந்த மாதிரி நம்ம ஆன்மீகத்தோடு இருக்கிறவங்களோட நம்ம கனெக்ட் ஆகும்போது இந்த கட்டுண்ட இதில் ஆத்மாலேருந்து நம்ம விடுபட்டு முக்தியை அடையலாம் அப்படிங்கிறத வந்து நேற்று ஃபுல்லாக நம்ம எல்லாரும் பார்த்தோம். இதுதான் ஒரு சின்ன ஒரு குறிப்பு. இன்னைக்கு பகவத்கீதையில வந்து 15வது அத்தியாயம் படிக்க போகின்றோம். புருஷோத்தம யோகம் என்பது இது வந்து பகவான் கிருஷ்ணரே வந்து நமக்கு வந்து அவர் வந்து சொல்றாரு. ஸோ அதை பத்தி இன்னைக்கு படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஸ்லைட்ல காமிச்சிருக்கு பாருங்க, பகவத்கீதை 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம். புருஷர்களே ரொம்ப சிறந்தவர் யாருனாக்க நம்ம பகவான் புருஷோத்தமர் தான். அவர் தான் எல்லாத்தை விடையும் உயர்ந்தவர்ங்கிறத நம்ம இந்த இடத்துல நான் வந்து சொல்லிக்கிறேன். புருஷோத்தம மாதம் வரும்போது நம்ம வந்து நல்ல நெய் விளக்கு ஏற்றி இறைவனை வந்து பகவானை வந்து மோஸ்ட்லி அது தாமோதர, அதாவது வடநாட்டில் தான் சொல்லுவாங்க, கார்த்திகை மாதம்னு சொல்லுவாங்க. நமக்கு அதுக்கப்புறம் வரும். தினந்தோறும் காலையில் எந்திரிச்சு கிருஷ்ணரை வழிபட்டு நம்ம தீபங்கள் ஏற்றி அந்த மாசத்துல நம்ம வந்து அவரை வந்து நம்ம மேன்மையானது அதை 15வது அத்தியாயத்துல ஸ்லோகம் அத்தனையும் படிச்சு விளக்கேற்றி கும்பிட்டா நமக்கு வந்து ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு கிடைக்கும், நமக்கு அந்த யோகம் கிடைக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம ஆரம்பிப்போம். இந்த படத்துல வந்து என்ன காமிச்சிருக்குது, மரம் வந்து தலைகீழா தெரியுது. எப்பயுமே வேர் வந்து கீழே இருக்கும், மேலதான் இலை செடி கொடியெல்லாம் மேல இருக்கும். பட் இதுல வந்து எப்படி தெரியுதுனாக்க, வேர்கள் வந்து மேல இருக்கு, கீழே வந்து ஜட இது வந்து கீழே வந்து இலை இதெல்லாம் மற்றதெல்லாம் கிளைகள் எல்லாமே வந்து தலைகீழா இருக்குது. இதனுடைய ரகசியம் என்னன்னா, ஜட உலகத்தின் ரகசியத்தை அறிதல். பிரபுஜி நெக்ஸ்ட் ஸ்லைடு போங்க பிரபுஜி. இப்ப பாருங்க, ஏன் இந்த மரம் தலைகீழாக உள்ளது. இப்போ ஒரு நதிக்கரை இருக்குது, எப்ப தலைகீழ தெரியும்னாக்க, இப்போ ஒரு மரம் வந்து ஒரு நதிக்கரை ஓரத்துல வந்து நதிக்கரை பக்கத்துல இருக்குது. அப்ப அந்த தண்ணியில பார்க்கும்போது என்ன ஆகுதுனாக்க அது வந்து தலைகீழ தெரியும். இது வந்து இப்போ வந்து இந்த மேல இருக்கிற பிம்பம் வந்து கீழே வேறும் மேல எல்லா இது கிளைகள் அது மரங்கரம் கிணி எல்லாம் வந்து மேல இருக்கு. ஆனா கீழே பாருங்க, அந்த தண்ணீர்ல பிம்பமா வரும்போது அது தலைகீழ உள்டாவ தெரியும். மேல வேறு கீழே மற்றதெல்லாம் இருக்குது. அப்ப இதுல இருந்து உண்மையில வந்து உண்மையான மரம் மேலே இருக்குது. அதான் ஆன்மீக உலகம் என்பது. இது வந்து பிம்பம் வந்து பிரதிபலிப்பு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அடுத்தது காட்டுங்க. இங்க பாக்குறேங்க, இதுல பாருங்க, ஒரு உண்மையான ஒரு ரோஜா பூ இருக்குது. இன்னொன்னு வந்து வெறும் டூப்ளிகேட், அதாவது சும்மா ஒரு போட்டோ எடுத்ததுல இருக்குது. இந்த பாக்குறதுக்கு என்னமோ அது எல்லாம் வந்து இந்த நிழல் தெரியுது இல்லையா, அது வந்து பார்க்க வந்து அப்படியே இந்த ரோஜா மாதிரி இருக்கும். ஆனா அந்த ரோஜாவுடைய நறுமணம் வந்து அதுக்கு இருக்காது. பார்ப்பதுக்கு வேணா ரோஜா பூ படம் போல நமக்கு தெரியுது, ஆனா அதுல வந்து நறுமணம் இருக்காது. உண்மையான ரோஜால வந்து நறுமணம் இருக்கும். அதனால இந்த ஜட உலகில இருக்கிற இன்பம் வந்து உண்மையான இன்பம் கிடையாது. ஆன்மீக இன்பம் தான். அது வந்து ஆன்மீகத்துல தான் உண்மையான இன்பம் கிடைக்கும். இந்த ஜட உலகில வந்து நமக்கு எப்பவும் துன்பம் தான் வந்துட்டு இருக்கும். அது பாருங்க, இது எழுதியிருக்கு பாருங்க, ஜட உலகின் இன்பம் உண்மையான ஆன்மீக இன்பத்தின் நிழல் மட்டுமே. ஒன்லி நிழல் தான், ஆனா ரியாலிட்டி கிடையாது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நெக்ஸ்ட். சொற்பம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய சஹா
गुणप्रवृत्त विषप्रबलाः अधश्च मूलानि अनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. இப்ப இதுல வந்து என்ன சொல்லியிருக்குதுன்னா, இந்த ஆலமரத்து கிளை, அது இந்த மரத்தில் உள்ள கிளைகள் ஜட இயற்கையின் முட்குணங்களால் வளர்க்கப்பட்டது. இந்த கிளைகள் வந்து வந்து நமக்கு ஜட இயற்கையின் முட்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலன் இன்ப விஷயங்களாலும் இம்மரத்தின் கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. அப்ப வந்து இப்ப வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மரத்தின் கிளைகள் போது 3 விதமான மூன்று குணங்கள் என்னென்ன நம்ம நேற்று பார்த்தோம். சத்துவ குணம், ரஜோ குணம், தமோ குணம். அது வந்து அந்த கிளைகள்ல வந்து இருக்குது. அடுத்து மேல நோக்கி போறது வந்து குட்னஸ், அதாவது சத்துவ குணம் வந்து அங்க குட்னஸ் வந்து மேல் நோக்கி போகுது, அந்த ரஜோ தமோ வந்து கீழ் நோக்கி போகுது. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, புலன் இது வந்து இந்த உபகிளைகள்லாம் வந்து அந்த இதுல புலன்களால நமக்கு இது பட்டிருக்கு. அப்ப அந்த புலன்கள் வந்தா நம்ம வந்து புலன் உணர்ச்சியில வந்து இருப்போம். அதாவது மொத்தம் அந்த உடலுடைய மூலக்கூறுகள் அனைத்தையும் வந்து நம்ம இந்த இந்த ஆலமரத்துல வந்து காட்டப்பட்டிருக்குது. அந்த மேல உள்ள வேர்கள் வந்து பிரம்மலோகத்தையும் மற்றதெல்லாம் இந்த பௌதீக உலகத்தை சுற்றியுள்ள ஜீவாத்மக்கள், எல்லா உயிரினங்களும், இந்த புலன்கள், அது அப்புறம் நம்மளுடைய சூட்சுமமான புத்தி, அகங்காரம், இதெல்லாம் வந்து இந்த ஆக்சுவலா அந்த ஆலமரத்துல வந்து தலைகீழா எல்லாமே காட்டப்பட்டிருக்கு, பந்தப்பட்டிருக்குது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நெக்ஸ்ட் பாருங்க, இப்ப வந்திருக்கு பாருங்க. மேல இருக்கிறது தான், அதுதான் பிரம்மலோகம் அப்படிங்கிறது. நமக்கு வந்து அது வந்து நம்ம சத்துவ குணத்தை காமிக்குது. அடுத்து இந்த இலைகள்லாம் வந்து முக்குணங்களை காட்டுகிறது. இந்த குட்டி குட்டியா வருது இல்லையா, அந்த இதெல்லாம் அந்த முக்குணங்கள் என்னன்னாக்க சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம். அப்படி இந்த இலைகள்ல வந்து வேத மந்திரத்தை காட்டுது. அந்த வேத மந்திரம் தான் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து வேதத்தை அறிஞ்சவங்க எல்லாத்தையும், வேதத்தோட நோக்கம் என்னன்னாக்கா, அந்த வேதத்துல இந்த பிரதிபிம்பமா இருக்கு இல்லையா அந்த மரம், அதை வந்து நம்ம வந்து மரத்தை எப்படியாவது வெட்டி சாச்சிட்டு நம்ம ஆன்மீக உலகத்துக்கு எப்படி போகணும், அந்த மரத்தை போய் எப்படி அடையிறதுங்கிறதான் வேத மந்திரங்கள் கூடுகிறது. இந்த முக்குணங்கள் இந்த இது வந்து புலன் இன்பங்கள், அதாவது நம்ம உடம்புல என்னென்ன 24 கூறுகள் படித்தோம் இல்லையா, அதே இது வந்து புலன் இன்பங்கள். இந்த புல இன்பங்கள் வந்தாலே நம்ம வந்து துக்கத்துக்கு நம்ம ஆளாயிரும், பந்தங்கள்ல வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தப்படுகிறோம். இதுதான் இந்த இதனுடைய பிரதிபிம்பத்திலோட எல்லாம் போட்டிருக்குது. ஸோ 3 குணங்களையும் காட்டுது. அதுல இருந்து எப்படி வெளிப்பட்டு வர, இந்த பந்தத்தில இருந்து எப்படி வெளிப்பட்டு வரணுங்கிறது வேத மந்திரங்கள் வந்து நமக்கு சொல்கின்றது. ஹரே கிருஷ்ணா. ஆத்மாவின் மைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூதக சனாதனஹ மனஷஷ்டானி இந்திராணி பிரகிருதிஸ்தானி கஷ்யதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். பிரபுஜி நெக்ஸ்ட். அதாவது இங்க பாருங்க, நல்லா அழகா அந்த ஆத்மாவினுடைய போராட்டத்தை பாருங்க. இந்த மனுஷன் என்ன பண்றான், இந்த நிறைய இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அலையிறான். அப்ப இதுல வந்து மைமை வாம்சோ ஜீவலோகே, இவன் இந்த புலன்களோட நம்ம இந்த ஜீவாத்மா இருக்கு இல்லையா, அது வந்து இறைவனுடைய ஒரு நித்திய அம்சம், ஒரு சின்ன அவரோட நித்திய அம்சம். ஆனா இவன் என்ன செய்யறான், அதை புரிஞ்சுக்க கட்டுண்டு இருப்பதனால, இந்த பௌதீக பந்தத்தில் கட்டுண்டு இருப்பதனால இவன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான். அப்ப இந்த புலன்களோட அவன் 5 புலன்கள்ல வந்து கண்ணு பார்க்குது, இது பண்ணுது இல்லையா, கால் நடக்கு, தேவையில்லாத பார்க்கும் கண்ணை, கைகளை, இதாவது மனசை வந்து ஒருவரை கட்டுப்படுத்த முடியாம அந்த புலன்களால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான். ஸோ அந்த நேரம் அதனால இந்த மனதும் இந்த 5 புலன்களும் என்ன செய்யுது, வந்து இந்த உலகில வந்து கஷ்டப்படுறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இறைவனோடு நம்ம பந்தத்தை வச்சிருந்தா நம்ம கஷ்டப்பட மாட்டோம். ஆனா நம்ம இந்த பந்தங்களோடு நம்ம இருக்கும்போது நம்ம வந்து கஷ்டப்படுவோம். ஹரே கிருஷ்ணா. சரீரம் யத அவாப்னோதி யச்சாபி உக்ராமதீஸ்வரஹ
கிருஹித்தைவாதி சம்யாதி வாயுர்கந்தான் இவாசயாத். காற்று நறுமணத்தை தாங்கிச் செல்வது போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றன. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். அப்படின்னா நம்ம என்ன இதுல இருந்து அறிகிறோம்னா, காற்று எப்படி நறுமணத்தை காற்றோட எடுத்து செல்லுதோ அது போல இந்த ஜட உலகில் என்ன ஆகுதுனாக்க, இந்த உயிர்வாழி இந்த உடல் மறைந்து விடுது, உடல் அழியக்கூடியது. ஆனா ஆத்மா அழியிறது கிடையாது. அப்ப அது என்ன செய்யுது, ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு தன்னுடைய இதை எடுத்து செல்லுது, இன்னொரு உடல்ல போய் சேர்ந்துக்கிறது. அது இயற்கை தான் இதை செய்ய வைக்கிறது. அவனை இந்த உடல்ல இருந்து அடுத்த உடலுக்கு மாற்றுகின்றது. அது எப்பயுமே அழிவற்றது. ஆத்மா அழிவற்றது, அது நித்தியமானது. அதனால ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு எப்படி நம்ம ஆடைகளை மாற்றணும்னு நான் சொன்னேன் இல்லையா, தினம் ஒவ்வொரு ஆடையா மாற்ற மாதிரி இந்த ஆத்மாவானது உடலை விட்ட பின் ஒரு உடலை விட்ட பின் அடுத்த உடலுக்கு செல்லுகின்றது. அது எப்படி செல்லுதுன்னா, அந்த இருக்கிற நேரம் அவங்க எந்த மனோநிலையில இருந்தாங்க, அடுத்து எந்த கர்ம வினையை செஞ்சாங்களோ அதுக்கேற்றபடிதான் அவங்க உடலை அவங்க மறு உடலை ஏற்கிறாங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. இப்படி மாறி மாறி அடுத்த உடலை பாஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது சேம் அதே தான் இந்த படத்துல காமிச்சிருக்குது. இந்த பாருங்க, உடலை விட்டு உடல் பாய்தல். அதாவது எவ்வாறு காற்று நறுமணத்தையோ அல்லது துர்நாற்றத்தையோ சுமந்து செல்கிறதோ அவ்வாறே ஆத்மானது தன மனநிலையை அடுத்த உடலுக்கு எடுத்து செல்கின்றது. நமது தற்போதைய சிந்தனையே நமது அடுத்த உடலை தீர்மானிக்கிறது. இப்ப பிரசன்ட் நம்ம எந்த மனோநிலையில இருக்கிறோம், இறக்கும்போது நம்ம எந்த மனோநிலையில இருக்கிறோமோ அந்த மனோநிலையில தான் நம்ம ஒரு வேறொடைய இடத்துக்கு வேறொரு உடலுக்கு நம்ம செல்வோம். அதனால நம்ம என்ன செய்யணும், எப்பவும் தினம் பகவானை அவரோட நாமத்தை எப்பயுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, ஏன்னா நம்ம உயிர் போகும்போது நம்மளுடைய செயல்கள் எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்னா அது குறைந்துக்கிட்டே வரும். அதனுடைய வீரியம் குறைந்துக்கிட்டு செயல்படுறது குறையும். ஒவ்வொரு புலன்கள் அந்த நேரம் நம்ம இறைவனை நம்மளால அவரை தியானம் செய்ய முடியாது. நம்ம அந்த தினம் அந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது நம்ம அவருடைய நினைவுல கடவுள் இந்த நம்ம கூட அந்த நேரம் வந்துடுவார். அந்த நேரம் அதாவது நம்ம என்னன்னா தினம் ஒன்று ப்ராக்டிஸ் பண்ணால் அது பழக்கத்துக்கு வரும். அப்படிங்கும்போது நம்ம அந்த மனநிலையில கிருஷ்ணர் உணர்விலே நம்மளுடைய உயிர் போகும். அப்போ நம்ம அப்போ ஆன்மீகத்துல தான் நம்மளுடைய அந்த நேரம் நம்ம இருப்போம். ஒரு ஆன்மீக உடம்பை நம்ம அடைவோம். அதாவது ஒரு நல்ல பரம்பரை பக்தி உள்ள ஒரு ஆன்மீக குடும்பத்துல பிறப்போம், இல்லை ஒரு ஆச்சாரியர் குடும்பத்துல பிறப்போம். இப்படி நம்ம என்ன நிலையில இருக்கிறோமோ அந்த நிலையில தான் அந்த உடல் எடுத்து செல்லப்படுங்கிறத இது தீர்மானிச்சிருக்கு. ஹரே கிருஷ்ணா. 10வது, உக்ராமந்தம் ஸ்திதிதம் வாபி புஞ்சானாம் வாகுணான்விதம் விமூடானானுபஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷஹ. அழகா சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம இதை சொல்லிட்டோம். இந்த உயிர் உடலை விட்டு உடல் மாறுது இல்லையா. முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். ஒரு முட்டாளுக்கு அது தமோ குணத்துல உள்ளவன் இதை அதாவது நம்ம எப்படி எந்த மாதிரி நம்ம எந்த நிலையில நம்ம உடலை விடுறோம், எப்படிப்பட்ட எந்த நம்ம குணத்துல இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியாது. ஸோ ஆனால் இதை புரிஞ்சுக்கிறது யாரு? ஞான கண்கள் வேணும். சும்மா சாதாரணமாலாம் இதை யாராலையும் பார்க்க முடியாது. ஞான கண்கள் உள்ளவர்கள் தான் இதை முடியும். இப்ப ஞான கண்கள் உள்ளவர்கள் யாரு? ஆன்மீகத்தில் நல்ல முதிர்ச்சி பெற்றவங்களால் தான், அதாவது கிருஷ்ண உணர்வுல யாரு இருக்கிறாங்களோ அவங்களால தான் புரிஞ்சுக்க முடியும் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க ஒருத்தரால தான்
இருக்கும். அதனால நம்ம என்ன செய்யணும், இப்பவே கிருஷ்ண உணர்வுல இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அவருடைய சேம் அதே தான். நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை தினம் சொல்லும்போது நம்ம இந்த பந்தத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபடுவோம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது வந்து ரொம்ப மெயினானது இந்த கலி உலகத்துக்கு. இதுதான் பெரிய மகா மந்திரா. இதை சொன்னாலே நம்ம வந்து தினம் தினம் கிருஷ்ண உணர்வுல நம்ம வருவோம், நம்ம மனசு தூய்மைப்படும், நம்ம பந்தத்திலிருந்து விடுபடுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கேட்கணும், சத்சங்கில் இருக்கணும், ஆச்சாரியர்களுடைய வழிகாட்டுதல்படி நம்ம பணிவோடு அவங்க என்ன சொல்றாங்களோ அதையெல்லாம் பின்பற்றணும். அடுத்து தினம் வந்து நமக்கு பகவத்கீதை படிக்கணும், பாகவதம் படிக்கணும், நல்ல நல்ல நூல்கள் எல்லாம் படிக்கும்போது, வேத சாஸ்திரங்கள் எல்லாம் படிக்கணும். இப்படியெல்லாம் படிக்கும்போது நம்ம எந்த நிலையில இருக்கிறோம், கிருஷ்ண உணர்வுல வந்தோம்னா நம்ம உடல் விடும்போது அவருடைய இதில் வருவோம். இதெல்லாம் நமக்கு தெரியலைன்னா முட்டாள் மாதிரி தான் இருப்போம். நம்ம என்ன செய்யணும்னு தெரியாது. ஸோ நம்ம வந்து ஞான பயிற்சிகள் தினந்தோறும் பண்ணணுங்கிறத இந்த ஸ்லோகம் அழகாக எடுத்துக்காட்டுது. ஹரே கிருஷ்ணா. இங்கே அழகா சொல்லிட்டாங்க பாருங்க. இந்த இவன் ஒரு முட்டாளு, இவன் வந்து நம்ம எப்படி உடல் மாறுதோங்கிறது ஸ்க்ரீன் நான் ஏற்கனவே விவரிச்சுட்டேன். இப்போ ஸ்க்ரீனில் வந்து அழகாக தெரியுது. இதை பார்த்தா உங்களுக்கு நன்றாக புரியும். ஞான கண்கள்ங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஞான சக்ஷுசா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அதாவது இந்த பயிற்சியில் ஆன்மீகத்தில் யார் முதிர்ச்சி பெற்றிருக்காங்களோ அவனுக்கு தான் இந்த உடல் எப்படி போகுது, என்ன செய்யுது, இந்த உயிர் வழி வந்து பந்தப்பட்டு இருந்தாக்க, நம்ம வந்து இந்த பௌதிகத்திலே இருந்தோம்னாக்க நம்ம வந்து இப்படி தான் இன்பத்திலையும் துன்பத்திலையும் கஷ்டப்படுவோங்கிறது. இந்த ஆன்மீக இறைவனிடம் செல்வது தான் நம்மளுடைய குறிக்கோள்ங்கிறது ஆன்மீக உணர்ச்சி பெற்றவர்களுக்கு தான் இதனுடைய சூஷ்மம் புரியும், சக்ஷுசா புரியும், அந்த அறிவு ஞானம் புரியும். முட்டாளுக்கு வந்து தெரியாது. அவன் தான் வந்தோம் போனோம் அப்படிங்கிற அந்த இதில் தான் இருப்பாங்கங்கிறத இந்த ஃபிலிம் காட்டுது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த பிரபஞ்சத்தை இயக்குபவர் யார்? இந்த பிரபஞ்சத்தை இயக்குவர் யாரு? பகவான் தான். இது நம்ம சொல்லணுமே தேவையில்லை. எல்லாத்துக்கும் உன்னதமானவர், எஜமானர், அனுபவிப்பவர், அனைத்து 14 லோகங்களையும் இது வந்து இது உண்டாக்கியவர் அவர் தான். அந்த பிரபஞ்சத்தை இது படுத்தினவர் பகவான்கிறது நம்ம எல்லாத்துக்கும் சொல்ல தேவையில்லை. இப்போ வந்து சூரியனும் சந்திர ஒளியும் அவருடைய ஆற்றலே. இப்போ வந்து அவருடைய எப்படிலாம் பிரபஞ்சத்தை இயக்குகிறாருங்கிறது அவர் வந்து நல்லா அழகா சொல்றாரு. எப்படின்ட்டாக்க அதாவது இவர் வந்து ஒவ்வொரு கிரகத்திலையும் இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. சூரியனும் சந்திரனுக்கும் வந்து ஒளியை கொடுப்பது இவர் தான். இந்த சூரியனும் சந்திரனும் நமக்கு வாழ்க்கையில வந்து ரொம்ப இதா இருக்காங்க. சூரியன் சந்திரன் இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கறது யாரு? சூரியன் தான். ஆனா அவருடைய இத்தனை இந்த ஒளியை பெறுவது யாரு? பகவான் தான். இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வந்து பிரகாசத்தை கொடுப்பதும் அவர் தான். அப்போ இந்த பிரகாசம் வரும்போது இந்த உலகம்ங்கிற இருள வந்து வெளிச்சத்துக்கு அவர் வந்து கொடுக்கிறார். சூரியனும் சந்திரனும் அந்த பிரகாசத்தை கொடுப்பது என்னிடம் இருந்தே. சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசம் கூட என்னிடம் இருந்து வருகின்றது. இப்ப பாருங்க, இதுக்கு வந்து என்னன்னா இது வந்து இப்ப வந்து என்ன சொல்ல வரோம்னாக்க, அதாவது காலை ஆகுது, வந்து இருளா இருக்குது, பிரார்த்தனையின் இருளா இருக்குது. அந்த காலை சூரிய ஒளி வந்ததை நம்ம எல்லாரும் எப்படி என்ன செய்யறோம், ஆக்டிவா நம்ம வந்து உலகம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இதெல்லாம் எப்படி இந்த வருதுன்னா, இந்த ஒளிக்கு காரணமே பரமபுருஷன் தான். இது வந்து அவருடைய ஆன்மீக ஒளியில வந்து ஆன்மீக வெளிச்சத்துல உண்டாகின்ற ஒளியே. இப்போ சூரியன் உதிச்ச உடனே மக்கள்லாம் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய செயல்களை வந்து தொடங்குறாங்க. அடுத்து உணவுப் பொருட்கள் தயார் பண்ணுறதுக்கு என்ன செய்கிறாங்க, நெருப்பை மூட்டுகிறார்கள். இப்படி இப்போ சூரிய உதயம் என்பது நெருப்பை குறிக்கின்றது. சந்திர ஒளி வந்து மக்கள் சந்திர ஒளியை பார்த்து நம்ம சூரியனோட ஒளி வந்து நமக்கு எல்லாம் சமைக்க கொள்ள வெப்பம் இருக்குது. அதே மாதிரி சந்திர ஒளி வந்து நமக்கு வந்து ரொம்ப இன்பத்தை கொடுக்கிறது. அது காய்கறிகள் மற்ற இதெல்லாம் விளைவதற்கு அந்த கூலிங்ல இருந்து
இயற்கையிலே வந்து எப்படி காய்கள் உண்டாகின்றது என்றால் சந்திரனுடைய ஒளியிலிருந்து நல்ல சுவையான ரசமாக நமக்கு கிடைக்கின்றது. ஸோ இதனால நம்ம வந்து சந்திரனோ சூரியனோ இதெல்லாம் இல்லாமல் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. வாழ்க்கைக்கு வந்து கண்டிப்பாக இந்த சந்திரன் ஒளியும் வேண்டும், சூரிய ஒளியும் வேண்டும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா இதெல்லாம் எப்படி கிடைக்கிறதுனா கிருஷ்ணர் தான் கொடுக்கின்றார் அப்படிங்கிற ஒரு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது ஸோ இந்த பிரபஞ்சத்தை இயக்குபவர் யாரு? பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஹரி கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி இன்னொன்னு இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லைடு இருக்கான்னு காட்டுங்க. இல்ல கரெக்ட் தான் பிரபுஜி. இல்ல பிரபுஜி கரெக்ட் தான். நெக்ஸ்ட் காட்டுங்க. உடலுக்குள் இறைவன், உடலுக்குள் இறைவன். நம்ம உடலை எடுத்தோம்னாக்க இல்ல ஜீவாத்மா இல்ல, இதுக்கு முன்னாடி தான் உடலுக்குள் இறைவன் காட்டுங்க. முன்னாடி போயிருங்க. உடலுக்குள் இறைவன் காட்டுங்க. எஸ் பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. இந்த உடலுக்குள்ள யார் இருக்கிறாரு? பகவான் தான் இருக்கிறாரு. அதுவும் அவர் எங்க இருக்காரு? நம்ம இதயத்துக்குள்ள. நம்ம மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா ஜீவராசிகள் எல்லா உயிரினங்களிலும் இந்த இறைவன் தான் குடியிருக்கிறாரு. அடுத்து அவரு தான் நமக்கு நினைவாற்றலை கொடுக்கிறாரு, அவரு தான் நமக்கு அறிவையும் கொடுக்கிறாரு, அவர் தான் மறதியும் கொடுக்கிறாரு. அப்புறம் வந்து நமக்கு வந்து நம்ம உடல்ல கூட அவர் வந்து இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாரு? நம்ம சாப்பிட்றோம்ல சாப்பாடு, அந்த சாப்பாடு செரிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஹீட் வேணும், நெருப்பு வேணும். அதுக்குள்ள நம்ம உடலுக்குள்ள இருந்து நெருப்பாகவும் இறைவன் வந்து இருக்கிறார். அந்த நமக்கு அந்த நெருப்பு வந்து அது நம்ம கண்ணுக்கு அது இயற்கையிலே உள்ள வந்து அவர் நெருப்பாக அவர் வந்து நம்ம உடல்ல வந்து அவர் குடி இருக்கிறாரு. அந்த நெருப்பு இல்லைன்னா நமக்கு வந்து ஜீரணம் ஆகாது. இந்த படத்தில் போட்டிருக்கு பாருங்க, நெருப்பு மாதிரி எரியுது. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை வந்து செரிக்க வைக்கிறதும் இந்த இறைவன் தான் செரிக்க வைக்கிறார். அவர் இல்லை. ஒரு சமயம் நமக்கு பசி இல்லைன்னு சொல்லுவோம். நம்ம ஏன் எனக்கு பசிக்கலைன்னா அங்கே வந்து அந்த அந்த இறைவனோட அந்த இது வந்து சக்தி வந்து கம்மியாக இருக்குது, அதனால நமக்கு இல்லை. ஸோ இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து எப்படிப்பட்ட ஒன்று நமக்கு இது பண்ணுறது 4 வகையான உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்றோம். அது என்னென்னனாக்கா அதையும் இது பண்ண வைக்கிறதும் ஜீரணிக்க செய்வதும் நெருப்பு தான். அது என்னென்னு பார்த்தா நம்ம சாப்பிடுகின்ற சாப்பாட்டில் 4 வகையான, எப்படி 4 விதமாக சாப்பிட்றோம்னாக்கா, ஒன்று அருந்துபவை நம்ம குடிப்போம், இன்னொன்று வந்து மென்று சாப்பிடுவோம், இன்னொன்று வந்து நக்கி சாப்பிடுவோம், இன்னொன்று வந்து உறிஞ்சி சாப்பிடுவோம். இப்போ நம்ம சாப்பிட்றதுலே 4 வகை இருக்குது. அருந்தப்படுபவை, மெல்லப்படுபவை, நக்கப்படுபவை, உறிஞ்சப்படுவை. இந்த 4மே ஜீரணமாவதற்கு காரணமாக இருப்பது யாரு? பகவான் கிருஷ்ணரா. நம்மளுடைய இதயத்திலையும் இருக்கின்றார். நம்ம நினைவாற்றலும் நமக்கு அவர் நினைவாற்றல் கொடுக்கலன்னா நம்ம மறந்து போயிடுவோம். சில சமயம் நம்ம பாருங்க படிச்சுட்டு வரும், ஆனால் மறந்து போயிடும். அந்த மறதியை கொடுக்கறது யாரு? இறைவன் தான் கொடுக்கிறார். எப்போ நமக்கு அறிவு தேவையோ அந்த நேரம் அறிவையும் கொடுப்பார். எப்போ மறதி தேவையோ அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு மறதியை கொடுக்கறதுனால தான் நம்ம பழைய நிலைக்கு வரோம். இல்லாட்டி மறதி இல்லைன்னா அத்தனை கெட்டதையும் நம்ம வச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ நமக்கு வந்து மறதியிலையும் நன்மையே இறைவன் செய்கின்றார். நம்ம எப்போ ஞாபகம் அறிவோம் அவர் தான் கொடுக்குறார். ஸோ எல்லாத்துக்கும் நமக்கு இறைவன் நன்மை தான் நமக்கு செய்கிறாரு. அதனால அவர் வந்து நம்மளை வந்து நண்பனாக பாவிக்கிறார். ஆனால் நம்மளும் அவரெல்லாம் மறந்துட்டு இந்த கட்டுண்ட மாயலை விடுபட்டு உள்ள இருந்துக்கிட்டு பகவானை நம்ம கொஞ்சம் கூட நேசிக்கிறதுல அவரை நினைக்கிறதும் இல்லை. ஆனால் நம்ம நினைக்கணும். ஏன்னா அவர் நமக்கு இத்தனை உதவிகள் செய்யும்போது அவர் தொண்டு செஞ்சு இந்த பற்றுள்ள உலகத்தை விட்டு பற்றற்ற அவருடைய ஆன்மீக உலகத்துக்கு செல்வதற்கு நம்ம இது ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம போகணும். ஹரே கிருஷ்ணா. 2 ஜீவன் வகைகள். மனிதர்களே 2 ஜீவன்கள் இருக்கிறாங்க பாருங்க. இது இங்கிட்ட ஒரு ஆத்மா இருக்குது. நம்ம எப்படி இந்த சரீரம் வீழ்ச்சி அடையக்கூடிய ஜட உலகின் அனைத்து உயிர்கள். இந்த உலகம் என்னது? வீழ்ச்சி அடையக்கூடியது. இது பௌதீக உலகம். பாருங்க, இந்த பௌதீக உலகத்துல என்னென்ன மாற்றங்கள் வருது. நம்ம இங்க பாருங்க, ஒரு குட்டி பையன் இருக்கான், சின்னவன், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாகிறான், அதுக்கப்புறம் பெருசு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வயசாகுது, 50 வயசாகுது, அப்புறம் கடைசியில் அது குழந்தையா பிறக்குது, அப்புறம் ஒரு சின்ன வருது, அப்புறம் ஒரு இளமை வராங்க, அவங்க உற்பத்தி செய்கிறாங்க. அப்படி இருந்து இப்படியே வயசாகி இதுதான் வீழ்ச்சி. ஒரு ஸ்டெடியான ஒரு இது இல்லை, மாற்றங்கள் வரக்கூடிய உடையது இந்த பௌதீக உலகம். இது வந்து வீழ்ச்சி அடையக்கூடியது. இந்த வீழ்ச்சியுடைய
வீழ்ச்சி அடையக்கூடிய அனைத்து உயிரினங்களை பற்றி போட்டிருக்கு. இதுதான் ஷரம்னு சொல்லுவாங்க. அடுத்து இன்னொரு பக்கத்துல பாருங்க, அக்ஷரம், அதாவது வீழ்ச்சியுறா நிலை, ஆன்மீக உலகில் உள்ள முக்தி அடைந்த ஆத்மாக்கள். இவங்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா நல்லா இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்கனாக்க, அவங்க இறைவன் மேல அவ்வளோ பக்தி, அவ்வளோ தொண்டு செஞ்சு, எப்போ இந்த உலகத்திலேருந்து நமக்கு இந்த பௌதீக வாழ்வே வேண்டாம், இந்த பௌதீக வாழ்விலே நம்ம இருந்தானா திருப்பி திருப்பி அந்த பிறப்பு, இறப்பு, முதுமை, வியாதி அங்கிற அதே இதில் ரொட்டேஷன்லேயே போய்கிட்டு இருப்போம். மீண்டும் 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 இந்த துக்காலயத்துக்கு தான் வருவோம். இந்த ஜட உலக, இந்த பந்தப்பட்ட உலகம் என்னது, இந்த உலகம், இந்த பூமி என்ன துக்காலயம் தான். இங்கே நம்ம சந்தோஷப்பட வரல, நமக்கு ஏதாவது ஒரு துக்கம் வரும். ஸோ இதுல இருந்தெல்லாம் விடுபட்டு ஆன்மீக உலகத்துக்கு செல்லணும்னா நம்ம பகவான் கிருஷ்ணரை நம்ம சரணம் அடைஞ்சோம்னா வீழ்ச்சியுறா நிலையை அடைந்து முக்தி பெற்ற ஆத்மாக்களாக நம்ம மாறுவோம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாத்துங்க பிரபுஜி. அழியும் பொருட்கள் ஷரம் மற்றும் அழியா ஆத்மக்கள் அக்ஷரம். இந்த இரண்டுக்கும் அப்பாற்பட்டவர் கிருஷ்ணர். யார் இந்த புருஷோத்தம? இப்பதான் நம்ம பார்த்தோம். வீழ்ச்சி உரியறவங்க ஷரம் என்றும், அதாவது இந்த உலகத்துல பௌதிக உலகத்துல இருக்கிறவங்க தான் வீழ்ச்சி உற்றவர்கள். வீழ்ச்சி அற்றவர்கள் யாருனாக்க பகவான் கூட இருக்கிற ஆன்மீக உலகத்துல இருக்கிறவங்க தான். இந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்டவர் தான் பகவான் கிருஷ்ணர். அப்ப அவர் தான் எல்லாற்றுக்கும் அந்த வீழ்ச்சி, அதுக்கு அவர் தான் முக்கியமான முதன்மையானவர். இந்த ஜீவாத்மா பரமாத்மா இதெல்லாம் இருக்கு இல்லையா, வீழ்ச்சி உற்றவர்கள் இந்த உலகத்துல கஷ்டப்படுறவங்க. ஸோ அவங்கள தவறக்கூடியவர்கள்னு சொல்லுவாங்க. முக்தி அடைந்த ஆத்மாக்களங்கள் தவறாதவர்கள் சொல்லுவாங்க. இந்த இரண்டிற்கும் அப்பாற்பட்டவர் தான் புருஷோத்தமர். அவர் தான் புருஷோத்தமர் என்று அழைக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ண. Next. सर्वैस्साहं हृदि सन्निविष्टो मत्तस्मृति ज्ञानम् अबोहनं च वेदश्च सर्वैरहमेव वेद्यो वेदान्तकृत् वेदवित्येव चाहम्. ஏற்கனவே நம்ம படிச்சுட்டோம். இது ரொம்ப அழகா சொல்லியிருக்குது. இங்க பகவானே இதை சொல்றாரு. அதாவது நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன், என்னிடம் இருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன, எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே, உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் நானே, வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்னு அழகா அவர் சொல்லிட்டாரு. பகவான் எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு. என்னோட இதயத்தில் எல்லோரும் வீற்றிருக்கீங்க, என்னிடம் இருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன, எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவனும் நானே, உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்னு சொல்லி பகவான் ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. அப்ப இதுல நம்ம என்ன செய்யணும்னா, அவர் நமக்கு வேத வடிவுல அழகா சொல்றாரு, ஞானத்தை வளர்ந்துறாரு. நமக்கு இந்த கட்டுண்ட இதுல இருந்து நீங்க வெளிப்பட்டு வர ஆத்மா பகவானாய என்னை வணங்குங்க அப்படின்னு சொல்லி வேத சாஸ்திரம் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காரு. வேதங்கள் நமக்கு என்னத்தை பரிந்துரைக்கிறது என்றால், பகவான் கிருஷ்ணரை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவரை உணர்வதற்கான பாதை வழியை நமக்கு எடுத்து காட்டுது இது வேதங்கள். அப்ப வேத இலங்கைகளை புரிஞ்சு கொள்வதால் நம்ம பரம புருஷன் பகவானுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தத்தை புரிந்து கொள்ள முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அவர்கிட்ட அணுகிறதுக்கு நம்ம பல்வேறு வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றணும். புருஷன் பகவான் தான், புருஷோத்தமான பகவான் தான் நமக்கு அனைத்தும் என்று அவரை சரணாகதியை நம்ம அடைகிறதுக்கு ஆன்மீக வழியில நம்ம செல்லணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். எல்லாரும் அவரை பற்றி சொல்லிட்டார். நான் தான் இதயத்துல எல்லாரும் இதயத்துல இருக்கிறேன், ஞாபக சக்தி கொடுப்பது நான் தான், அறிவும் நான் தான், மறதியும் நான் தான், வேதங்களும் நான் தான், வேதத்தை தொகுத்தவனும் நான் தான், வேதங்களை அறிபவனும் நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் சூப்பரா அவர் அழகா நமக்கு தெளிவுபடுத்திட்டார். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வேத சாரம். வேதஸ்ஸ சர்வை அகம் ஏவ வேத்யோ.
எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவர் நானே, வேதாந்தத்தை தொகுத்தவரும் வேதங்களை அறிபவனும் நானே என்று அழகா சொல்லிட்டு, வேதங்களின் சாரம் என்ன? மொத்தம் எத்தனை வேதங்கள் இருக்கு? 4 வேதங்கள் இருக்குது. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம், எல்லாம் 4 வேதங்கள் இருக்குது. இந்த வேதங்களெல்லாம் நம்ம அறியக்கூடியவர், நம்ம வந்து அவரை அந்த வேதத்தை வந்து எழுதினவரும் அவர் தான், வேதங்களை அறிபவனும் நான் தான் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லிட்டாரு. இப்போ இந்த ஜடவுடலை வந்து ரெண்டு விதமான வேதத்தை சொல்லுது, 2 விதமான ஆத்மாக்கள் இருக்குது. தவறக்கூடிய ஜீவாத்மா, இன்னொன்று வந்து நம்ம ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, முக்தி பெற்ற ஆத்மாக்கள். இது எல்லாமே இறைவனுடைய ஒரு நித்தியமானவர்கள் தான். ஆனால் இவர்களும் பரமபுருஷன் பகவானும் ஒன்றல்ல. அவர் வந்து இவங்க 2 பேர்த்துக்கும் அப்பாற்பட்டவர். ஏன்னா அவர் தான் நமக்கு எஜமானர், அனைத்தையும் கொடுப்பவர் அவர் தான். நம்மளும் சேவகர்கள் தான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த உலகத்துக்கு எஜமானர் யாருன்னா பகவான் தான். அடுத்து வந்து அப்புறம் வந்து இன்னொன்று, இந்த வேத சூத்திரம் வந்து என்ன சொல்லுதுன்னா, பரமபுருஷ பகவானே எல்லா தோற்றங்களுக்கும் மூலம் என்றும் அவர்கள் கருத்து இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அனைத்து உயிரினங்களையும் அனைத்தையும் படைப்பவரும் அவர் தான், புலன்களை படைப்பவதும் அவர் தான், இந்த இயற்கை உள்ள சந்திரனுக்கு சூரியனுக்கு ஒளி கொடுப்பவரும் அனைதான். நம்ம இந்த உடம்புல வந்து ஒரு உணர்வாக ஆத்மாவாக இருந்த உணர்வை கொடுக்கிறது இந்த ஆத்மானை என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே அவர் தான் மூல காரணம்னு இந்த இதில் வந்து வேதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் இந்த அவ்வளவு, வேற எது சொல்லுங்க பிரபு, அடுத்த ஸ்லைடை காட்டுங்க. விடுபடுவது எப்படி? அதாவது இந்த ஈஸியா சொல்லிட்டாங்க. இந்த உறுதியான வேர்களை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் வெட்ட வேண்டும். பற்றின்மை மூலமே நாம் உண்மையான ஆன்மீக உலகை அடைய முடியும். இதுல என்ன இப்ப இந்த இதை காட்டுது பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம இந்த மாதிரி ஜட உலகில இருக்கிறதுக்கு, இதெல்லாம் இப்படி எல்லாம் பந்தப்பட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னங்கிறத நம்ம இந்த வேறு தான். நம்ம வந்து இறைவன்கிட்ட போகணும், அதை கட் பண்ணாதான் இந்த வேறு வந்து எங்க தொடங்குது எங்க முடியுது அப்படிங்கிறது ஒண்ணுமே நமக்கு தெரியாது. அப்ப எங்கனக்குள்ள வெட்டுவீங்க? ஒரு இடத்துல வெட்டுறீங்க, அது எங்கிட்ட போகுதுன்னு நமக்கு தெரியாது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒண்ணு முழுசா இப்ப கூட பாருங்க, நம்ம வீட்லயே மரம் செடி இருக்குது, சும்மா இப்படி கட் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மேல தெரியுற வேற நீங்க கட் பண்றீங்க, அது திருப்பி தழுத்து வந்துடும், முளைச்சிட்டு வந்துடும். ஸோ அதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், இது எங்க ஆலமரங்கிறது பெருசு, அதோட வேறு எங்க இருக்குது, எப்படி இருக்குன்னு. அதாவது ரொம்ப நீளமா தொடர்ந்து நீங்க கட் பண்ணுங்க, தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ ஒரு மரத்தை நம்ம என்ன செய்யணும்? ஃபுல்லா அந்த வேரோட வெட்டிட்டோம்னா திருப்பி தழுக்க ஃபுல்லா எடுத்துடணும். அப்ப அந்த ஃபுல்லா எடுக்கிறது என்னது? இந்த பௌதிக பந்தத்துல உள்ள பற்று என்பதை நம்ம எடுக்கணும். அதை எடுத்தாதான் நம்ம பற்றின்மையாவும் ஆன்மீக உணர்வில் வருவோம். இறைவனிடம் போய் சேர்வதற்கு இந்த பற்றின்மை வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த பற்றின்மை, இந்த வேர்களை நம்ம அடியோட கட் பண்ணிடணும். இது நம்ம சாதாரண நம்ம வாழ்க்கையிலே பார்க்கறதா. நம்ம வீட்டுல தோட்டம் இருக்குது, சும்மா ஒரு கட் பண்ணி, இப்ப செடிகள் எல்லாம் சும்மா இப்படி மேல கட் பண்ணி துளித்து தான் வரும். அந்த வேற ஃபுல்லா நீங்க வெட்டிருங்க, அது வரவே வராது அந்த செடி. ஸோ அதனால பற்று, இந்த பௌதீகத்தில் உள்ள பற்று தான் நமக்கு எல்லாத்தையும் பந்தப்படுத்துது. இந்த 3 குணங்கள் இருக்கு பாருங்க, சத்துவ குணம், தமோ குணம், ரஜோ குணம். இந்த 3 தான் நம்மளை இது பண்ணி அப்பப்ப நம்மளை போட்டு இந்த பந்தத்துல வந்து நம்மளை வந்து பந்தப்படுத்திக்கிட்டே இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணோம்? ஒரே ஞானம் என்ற ஒரு கருவியை கொண்டு ஒரு கட் பண்ணணும்னாக்க பற்றற்ற நிலைமைக்கு வந்து இறைவனிடம் சென்று ஆன்மீக உலகை அடைவதற்கு, சரணாகதி அடைவதற்கு இந்த பற்றுள்ளதை கட் பண்ணிட்டு பற்றின்மையா நம்ம மாறணும். அதுக்கு நம்ம ஞான புத்தியை வந்து நம்ம யோசிச்சு அந்த ஞானம் என்ற கருவியால இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணுங்கிறதா இது நமக்கு எப்படி விடுபடுவது என்பதை அழகா சொல்லியிருக்காங்க. ஹரி கிருஷ்ணா. மிகவும் ரகசியமான சாஸ்திரம் அழகா வந்திருக்குது. அதாவது நம்ம என்ன செய்யணும்னாக்க, பாவமற்றவனே இந்த வேதங்களின் மிக ரகசியமான பகுதியாகும். இதை எவன் புரிந்து கொள்கின்றானோ அவன் புத்திமானாகி அவனது முயற்சிகள் பூர்த்தி அடைகின்றன.
வேத சாஸ்திரத்துல எல்லாமே சொல்லிட்டாங்க நமக்கு. சோ நம்ம அந்த பந்தத்துல இருந்து நம்ம விடுபடணும். அப்ப இப்ப இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சிட்டோம், எப்படி என்னெல்லாம் பார்த்தோம், எந்த கிளைகள்னா என்ன, வேறுனா என்ன, உபகிளைகள்னா என்ன அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம படிச்சுட்டு வந்தோம். இப்போ உடல் எப்படி மாற்றத்தை அடைகின்றன, அது யாரு புரிஞ்சுக்கிடுவாங்க? அது உடல் மாற்றம் என்பது இந்த உடல் இறந்த உடனே அந்த ஆத்மா அழிவதில்லை. அந்த ஆத்மா இன்னொரு உடலுக்கு எடுத்துட்டு போகுது. எப்படி எடுத்துட்டு போகுது? அதனுடைய கர்ம வினைக்கு ஏற்றபடியும் அதனுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடியும் வேற உடல்ல போய் இந்த ஆத்மா இருக்குது. இப்படி இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் பற்று இல்லாம இறைவனுக்கு நம்ம இறைவன் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்மீக வழியில போகும்போது நம்மளுடைய மனம் என்னமாகும் என்றால் கிருஷ்ண உணர்வுல நம்ம ஒவ்வொருவரும் கிருஷ்ணரை பத்தி அவர் தான் பக்தி தொண்டில் நம்ம கிருஷ்ண உணர்வோடு ஒவ்வொருவரும் ஏற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டு அறிவுடையவனாகவும் தூய்மை உடையவனாகவும் நம்ம ஆகும்போது கிருஷ்ணரை புரிந்து கொண்டு பக்தி தொண்டில் ஈடுபடும் நிலைக்கு நம்ம அப்படியே நம்ம மாறுறோம். இந்த சாஸ்திரத்தை படிக்கிறதுனால நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? வெறுமனே ஒரு குரு சீடருடைய ஒரு ஆன்மீக குருவின் சரியான நடத்தலின் கீழ் வழிநடத்தலின் கீழ் நம்ம எல்லாம் பக்தி தொண்டு நம்ம ஆற்றணும். அப்பதான் நம்மளோட அறியாமை போகும். இப்படியே நம்ம முழுமுதற் கடவுளை படிப்படியா செல்வதற்கு நம்ம தேர்ச்சி பெறுகிறோம். ஸோ இதுதான் நமக்கு வேதங்களை நல்லா படிக்கணும். இதெல்லாம் யாரு புரிஞ்சுக்கிறானோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு இது இருக்கணும். சேம் அதே தான் நம்ம இது ஆன்மீக அடையறதுக்கு திருப்பி திருப்பி நம்ம இந்த இதுதான் நம்மளுடைய உணர்வை ஆன்மீக உணர்வுக்கு நம்மளை எடுத்து சொல்லும். ஸோ நம்ம என்ன படிக்கணும்? திருப்பி ஒரு சத்சங்கத்தோடு சேரணும். அவங்கள சேரும்போது எப்போ பார்த்தா இறைவனுடைய நாமத்தை சொல்லுவோம். இறைவனோட இந்த புலன் கண்கள் என்ன செய்யும்? அவருடைய அழகை பார்க்கும். அப்போ நம்ம வேற பார்க்கறதெல்லாம் நம்ம விட்டுருவோம். இந்த வாய் எப்பயுமே என்ன, இந்த வாய் அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும். அவரோட பிரசாதத்தை உணைக்கின்ற படவை அவருக்கு படைச்சிட்டு அதை பிரசாதமா மாறும்போது அதை நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய மனது தூய்மை அடையும். அந்த பாவத்திலிருந்து விடுபடுகின்றோம். அத கண்கள் நல்லது, அவருடைய பகவானையே பார்க்க வேண்டும். வாய் அவருடைய பிரசாதத்தை சாப்பிடணும். அவருடைய கீர்த்தனைகளை பாடணும். அடுத்து ஆச்சாரிகள் சீட பரம்பரையில் ஆச்சாரியர்களுடைய வழிமுறைப்படி நம்ம பக்தி தொண்டு செய்யணும். ரொம்ப அழகழகா நம்ம அவரை அலங்காரம் பண்றது. இப்படி நம்ம ஆன்மீகத்தில் இப்படி நம்ம போக போக நம்ம பௌதீக பந்தத்திலேருந்து நம்ம கண்டிப்பாக விடுபடுவோம். நல்லா இப்படிதான் நம்ம இது பண்ணணும். சும்மா சத்சங் உண்மையான சத்சங்களை சேரும் பிரதிபாந்த சாதாரண மக்களோட சேர்ந்தா அது தேவையில்லாத வார்த்தை வரும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆன்மீகத்துல யார் இருக்காங்களோ அவங்களோட சேர்ந்து இறைவனோட நாமத்தை எப்பயும் சொல்ல வேணும். எப்பவும் படிக்கணும். பகவத்கீதை படிக்கணும், பாகவதம் படிக்கணும். இப்படி ஒவ்வொரு நாளும் படிக்க படிக்க நம்மளுடைய மனம் தூய்மை அடைய நம்ம ஆன்மீக கிருஷ்ண உணர்வுல சென்று பக்திங்கிறத நம்ம அட்டாச் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பிரபுஜி வேற இருக்கா? ஸோ இப்போ நம்ம பெரும்பாலும் முடிச்சுட்டு அந்த சாப்டர் எல்லாம் முடிச்சிட்டோம். ஸோ நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லுவோம் எல்லாரும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ நம்ம மகாமந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த பஞ்சதத்துவ மகாமந்திரத்தை சொல்லணும். ஏன்னா எப்பயாவது நம்ம தவறுதலாக அஃபென்ஸ் பண்ணிட்டோம்னா இவங்க அந்த குருவாகி அவர்கள் நமக்கு அதுலேருந்து நம்ம அந்த குற்றத்திலேருந்து மீள்வதற்கு உதவி செய்யும். ஸோ நம்ம பஞ்சதத்துவத்தில் ஒரு தடவை அழகாக சொல்லுவோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்த அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் தான் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நம்ம சொல்லணும். காட்டுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. முடிஞ்சது பிரபுஜி. ஸோ அப்போ ஒரு இடம் ரீகப்ஸ் சொல்லிடுறேன். அப்போ இதில் மெயினாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்றாக்க அந்த உண்மையான ஒரு பிரதிபிம்பம் என்றால் அது உண்மையான ஒரு இது கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம இந்த பந்தப்பட்ட
உடல்ல வந்து அது நம்ம வந்து வேர்கள் வந்து தலைகீழ தெரிகிறதுனால வேர்கள் வந்து பிரம்மலோகத்தை காட்டுது. ஒவ்வொரு இந்த ஆலமரத்தோட ஒவ்வொன்றையும் பந்தப்பட்டதையே காட்டுது. முக்குணங்களை காட்டுது. எப்படி பிரம்மன் கிட்ட குட்னஸ் நம்ம சத்துவ குணத்தில் இருக்கும்போது பிரம்மலோகத்தை போய் அடைகிறோம். இந்த பந்தம் வந்து கிளைகள்லாம் இங்கிட்டு அங்கிட்டு போகுதுல, அது என்னன்னா ரஜோ குணமும் தமோ குணங்கள் இருக்கிறது. அடுத்து அந்த கிளைகள் வேதங்கள் வந்து இலைகள் தான் வேதங்கள். அந்த வேதங்கள் நம்ம வந்து எப்படி நம்ம இறைவன்கிட்ட சேர்கின்ற ஞானத்தை கொடுக்கிறது அந்த வேதங்கள். அந்த வேதங்களை பின்பற்றும் போது நம்ம வந்து பகவானை அறிஞ்சு கொள்வதற்கு இருக்குது. இந்த உடலை வந்து நம்ம வந்து எப்படி இந்த உடல் மாறி உடல் மாறுதோ இதை எப்படி நம்மளால் அறிய முடியும்? இந்த சாதாரண பௌதிக கண்களால் முடியாது. ஞான கண்களால் தான் நம்ம வந்து இந்த உடல் எப்படி மாறுகிறது, ஞான கண்கள் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க, இந்த பந்தத்தை பற்றி அறிந்து கொள்கிறார்கள். அதாவது இந்த பௌதீக உலகில் இருந்தா மீண்டும் மீண்டும் நம்ம வந்து பிறப்பு இறப்பு இருக்கும். இந்த கஷ்டத்தை வந்து நம்ம பிறந்தானா இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில வரும். ஸோ இதுல இருந்து விடுபடுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஞானத்தை அறிந்தவன் ஆன்மீக தொண்டில் ஈடுபடுவான். ஆன்மீக தொண்டில் ஈடுபடும் போது அவர் மேலும் மேலும் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைந்து பகவானாக கிருஷ்ணரை அவருடைய லோகத்துக்கு செல்வார் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து பகவானுடைய ஒரு இது என்னன்னா, அவர் நித்தியம். அவரே சொல்றாரு, இந்த உலகத்தில் அந்த அகில உலகங்களும் இருக்கிறது அனைத்தையும் படைத்தவனும் நானே, அனுபவிப்பவனும் நானே, ஜீவாத்மாவுக்கு அனுமதி கொடுப்பவனும் அவரே அப்படின்னு மொத்தமா அவர் சொல்றாரு. ஆனா அவர் வந்து எஜமான. இதை நம்ம மனசுல நல்லா வச்சுக்கணும். ஏன்னா நம்மளும் அவருடைய பிண்டம். அப்ப அவர் தான் நம்மளும் ஈக்குவல் நம்ம நினைக்க கூடாது. அனைத்துக்கும் உத்தமமானவர், எஜமானர், அனைத்தும் கொடுப்பவர். அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அனைத்தும் அவர் தான். அந்த மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம வந்து அவருடைய இந்த பௌதீக உலகத்துல இருந்து நம்ம கஷ்டப்படுறதை விட அவர் வந்து நம்மளை வந்து நண்பராக நினைக்கிறதுனால இவ்வளோ நமக்கு சொல்றாரு. ஏன்னா நம்ம மேல அவருக்கு பிரியம். எதுக்கு பாவம் நம்மளுடைய நண்பன் இந்த உலகத்துல ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், நம்ம உலகத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் நமக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க. வாங்க வாங்க வாங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? கட்டுண்ட ஆத்மாவால, இந்த 3 குணங்களால, இந்த ஜடங்களால நம்ம கட்டுண்டு பட்டு அவர்கிட்ட போய் நெருங்க முடியல. அவர்கிட்ட இருந்து விலகிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஆன்மீக வழியில போகணுங்கிறதுக்கு என்னென்ன செய்யணும்? சத்சங்கல சேரணும். அடுத்து நல்ல ஸ்ரீல பிரபுபாதா என்னென்ன வழிகாட்டியிருக்காரோ அதை நம்ம பின்பற்ற வேண்டும். அடுத்து வேத சாஸ்திரங்களை படிக்க வேண்டும், பகவதம் படிக்க வேண்டும், பகவத்கீதை படிக்கணும். இதெல்லாம் படிக்க படிக்க நம்ம உணர்வு இந்த பற்றுள்ள நிலையிலிருந்து பற்றற்ற நிலைமைக்கு நம்ம வருவோம். பக்தி தொண்டில் போக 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 நம்மளுக்கு வந்து வேற எந்த ஞாபகமும் வராது, இறைவன் மேலதான் வரும். ஸோ இந்த கலிகளுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன? நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நம்ம சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லணும். எல்லாரும் ஒரு வாட்டி சொல்லுங்க, நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ண சொல்லுங்க ஒரு வாட்டி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே. அப்ப இதோட நான் கிளாஸை எண்ட் பண்றேன். இதுதான் நமக்கு பகவான் சொல்லியிருக்க. நம்ம வந்து பின்பற்றி அவரை அடைவதற்கு தினந்தோறும் நம்ம ஆன்மீக வாழ்வில் நம்ம முன்னேறுவோம். இந்த மாதிரி சத்சங்களை சேர்ந்துக்கோங்க, இந்த மாதிரி கிளாஸ்ல சேர்ந்துக்கோங்க. தினம் ஒரு தடவை ரவுண்டு ஜபம் பண்ணுங்க. என்ன நமக்காக நிறைய நமக்கு மேங்களூர் இஸ்கான் டெம்பிள் NND பிரபுஜி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாரும் அதில் ஜாயின் பண்ணி எல்லாரும் நன்மை அடைஞ்சு நம்ம எல்லாரும் ஒன்றா வந்து கோலோகத்துக்கு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த ஆன்மீக பயணத்தை நம்ம மீண்டும் தொடருவோம். இதுடன் இன்றைய செஷனை நான் முடிச்சுக் கொள்கிறேன். வாஞ்சகல்ப தருப்பிய கிருபா சிந்துப்பிய ஏவச்ச பதித்தானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்தகோடி வைஷ்ணவ பிருந்தகி ஜெய், அனந்தகோடி பக்த பிருந்தகி ஜெய், ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய், ராமாச்சாரியா ஹரிதாஸ் டாகூர் கி ஜெய், ஹரே கிருஷ்ணா மகாமந்திர கி जय, श्री चैतन्य महाप्रभु की जय, भगवत गीता और भगवत ग्रंथों की जय, श्री श्री राधा गोविंदा की जय, अयोध्या श्री राम लल्ला की जय, गौर प्रेमानंद की हरि बोल हरि बोल। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी।